வெல்கம் டு தளபதிஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வாழைக்காய் ஃப்ரை. வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 2 வாழைக்காய் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு அதில் இருக்க தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டுங்க. அடுத்து அதை குட்டி குட்டி ஸ்லைசஸாக கட் பண்ணியிருக்கேன். அந்த ரவுண்ட் ஷேப்பு அப்படியே வர அளவுக்கு ஃபுல்லாக கட் பண்ணுங்கள். விட்டு விட்டு கட் பண்ணிங்கன்னா அது பார்க்க அவ்வளோவா நல்லா இருக்காது அந்த ஃப்ரை. அதனால் நான் நல்லா இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ண அப்புறம் இதை நல்லா வாட்டரில் 2 or 3 டைம்ஸ் வரைக்கும் நல்லா அலசிடுங்க. அதுக்கப்புறம் 2 வாழைக்கன்றதுனால 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா நான் கொஞ்சம் 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு மீடியமாக ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க. இது எல்லாத்தையும் வாழைக்காயில் போட்டு நல்லா கிண்டி விடுங்க. அப்போ தான் அந்த மசாலா வாழைக்காயில் நல்லா ஊறும். கிண்டினதுக்கப்புறமா 1 ஸ்பூன் தண்ணி எல்லா சைடும் போடுற மாதிரி சேர்த்து விடுங்க. அப்போ தான், இல்லைனா மசாலா அப்படியே திப்பியாக இருக்க மாதிரி இருக்கும். நமக்கு தண்ணி ஊற்றினோன்னா அது கொஞ்சம் சாலிட் லிக்விட் ஸ்டேட்டாக மாதிரி மசாலா கூட நல்லா ஊறும். இந்த மாதிரி நல்லா கிண்டினதுக்கப்புறம் இதை ஒரு 20 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுருங்க. இதோ இங்கே பாருங்கள், நமக்கு மசாலா நல்லா ஊறி பார்க்கவே நல்லா அட்ராக்டிவாக இருக்குது. தோசைக்கல்லை பற்ற வச்சுட்டு அதில் தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா கடலெண்ணெய், ஏதோ ஒரு எண்ணெயை எல்லா பக்கமும் படுற மாதிரி தீத்தி விடுங்க. தீத்தின அப்புறமா தடவி வச்சுருக்க வாழைக்காவை அதில் அப்படியே போட்டுருங்க. இப்படி போட்டதுக்கப்புறமா இதில் 2 ஸ்பூன் எண்ணெய் தெளித்து விடுங்க அந்த வாழைக்காய் மேலே. அப்படி கொஞ்சம் இதோ இங்கே பாருங்கள், நல்லா நமக்கு வாழைக்காய் வெந்திருக்கு. ஒரு சைடு ஒரு 3 to 5 மினிட்ஸ் வரைக்கும் ஒரு சைடு வச்சுருங்க. அது 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் இன்னொரு சைடு திருப்பிடுங்க. ஃப்ளேமை மீடியம்லேயே வைங்க. ரொம்ப ஹையில் வச்சுங்க அப்படின்னா வாழைக்காய் லைட்டாக அடி பிடிச்சி கருப்பாயிடும் நமக்கு. இங்கே பாருங்கள், நமக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு அப்படின்னா வாழைக்காய் நல்லா சாஃப்டாக குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இது வெந்ததுனால அதுக்கப்புறம் நம்ம பிளேட்டிங் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி பற்றி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.